So good evening students, this is for 9th standard, factorization, topic on the factorization. Factorization, actually it is the reverse of multiplication. Multiplication on the, if you multiply 3 and 5, you are getting the product 15. This way on the, factorize 15, it is just up here. It is not a 3 and 15 not a factor, 5 also 15 not a factor. This is 15 is divided by 3 and also 15 is divided by 5. So, randomly one is a reverse process. So, simple and one method. This is a polynomial formula. Linear formula. Linear apdina, power is 1. That is another one. Now, multiply. First bracket la varakudi extra meludite bracket potu inda second factor ah appdi eludikrom, then plus second factor nu solavanda second term, then plus 3 bracket in the second term. So first bracket la varakudi x, then second bracket plus first bracket la varakudi second term, then second bracket, then you take x inside, x into x, x squared, x into 2, 2x, 3 into x, 3x, 3 into 2, 6. So if you add this, you are getting 5x. So in the mari, in the multiply pananamna, you are getting the product x square plus 5x plus 6 appingra or quadratic equation kadikiren arrow mark par ipdi potrukku. So when you multiply two terms, you are getting the quadratic equation or polynomial vana sollika x square plus 5x plus 6. Idu apdiye par reverse ah potrukku inda polynomial factors are mathitum. In the mari or bracket form potu. So when you multiply, you are getting a product. When the product is in the mari split panni eludhanumna, you are getting the factors appdi solli solran. X plus 3 ingiradhu one factor of this, and x plus 2 is another factor of this. So the process of converting the given higher degree in the higher appdi ingiradhu romba important. This is power n 2. As the product of factors of factors of its lower degree. Higher degree namma enava maatrom product of lower degree. This is the product. Ipo idinudaiya degree enna 1. Ena ipo x oda power enna 1. Idoda degree enna 1. So higher degree product polynomial lower degree product maatradha and the process of factorization. So which cannot be further factorized. Idhukku thirumbavum idhukapram factorization panna mudiyadhu. So adoda stop pannitom. Idha dhaan namma inda process dhaan we call this as factorization. So what is meant by factorization? Or higher degree polynomial la namma indha mari ella ipdi eludhi final la lower degree convert pannittu idhukku mela still further nama factorization panna mudiyadhu. And the process of factorization appdi solli solran. Idhukku or example factorization seirappo rendu method follow pandrom. One vandu taking the common factor, common factor direct ah irukku appadina easy ah velil eduthirren. Another one by grouping them. Idhil irukkiradha grouping idellam kuda and grouping them da indha mari split pannittu group panni you are taking the factors. So in the first one you are taking a outside. So a answer is a bracket b plus c. This is in factored form. Factored form appina idoda answer over bracket potu idhukku mela further ah nama onume panna mudiyadhu. Idha nama factored form nu solli solluvom. By grouping them ipa pathina a plus b as it is appadi irukku. இதுல வந்து p வந்து காமனா இருக்கு, மைனஸ் ஆல்சோ காமன். சோ அந்த மைனஸ் சைனோட வெளியில எடுக்கணும். எப்பவுமே சைனோ தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஃபேக்டரைசேஷன்ல. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான விஷயம் வந்து சைன். இந்த மைனஸ் p எடுத்துட்டு இங்க என்ன இருக்கு a. You may think that இங்க மைனஸ் தானே இருக்கு, why you are writing plus அப்படினா இந்த மைனஸ் we have taken outside. அப்ப உள்ள என்ன இருக்கும்? பிளஸ் தான் இருக்கும். ஏன்னா மைனஸ் இன்டு பிளஸ் திரும்ப மைனஸ் வந்துடும். இப்போ இங்கேயும் ஏ பிளஸ் பி, இங்கேயும் ஏ பிளஸ் பி, தட் யூ டேக் அவுட் சைட். இந்த டேர்ம் அப்படியே வெளியில் எடுத்துட்டோம்னா உள்ள ஒன் இருக்கும்.
any number can be written as 1 into something. அப்போ இந்த a plus b வெளியில் எடுத்துட்டா உள்ளே இருக்கிற அந்த ஃபேக்டர் என்ன வரும் 1 அதை அப்படி எழுதிட்டு மைனஸ் இங்கே இருக்கிற பியை அப்படி எழுதிக்கிறேன். ஸோ இது எக்ஸாம்பிள் 3.24ல் இதோட பார்த்துட்டு முடிச்சுக்கலாம். யூ சி த ஃபஸ்ட்டு ஒன், ஃபஸ்ட்டு சம்மில் எது காமனாக இருக்குது, ஏஎம் ப்ளஸ் பிஎம் ப்ளஸ் சிஎம் இருக்கா, இதில் எது காமனாக இருக்குது, எம் வந்து காமனாக இருக்குது. ஸோ த்ரூ அவுட் எம் இருக்குது, ஸோ டேக் எம் காமன். ஸோ ஏ ப்ளஸ் பி ப்ளஸ் சி ஃபேக்டர்டு ஃபார்ம். அந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஏ க்யூப், இங்கே ஏ ஸ்கொயர். பிகினிங் ஸ்டேஜ் இருக்கிறதுனால இப்படி பிரித்து காமிக்கிறோம், போக போக நீ டைரெக்டாக எடுத்துடலாம். இப்போ இந்த ஏ க்யூபை இப்படி ஸ்ப்ளிட் பண்ணிக்கலாம், எப்படி ஏ ஸ்கொயர்டு இன்ட்டு ஏன்னு எழுதிக்கலாம். அப்போ இதில் இதுலேயும் ஏ ஸ்கொயர்டு இருக்குது, ஹியர் ஆல்சோ ஏ ஸ்கொயர்ட். ஸோ டேக் ஏ ஸ்கொயர்டு அவுட் சைட். இந்த ப்ராக்கெட் எப்போவுமே அவுட் சைடு எடுத்துட்டு இப்படி ப்ராக்கெட் போட்டணும். இந்த இன்ட்டு கூட போடணுன்ட்டு அவசியம் இல்லை, அப்படி ஜஸ்ட்டு ப்ராக்கெட் போட்டு ரிமைனிங் டேர்ம் என்ன ஏ, இதில் ரிமைனிங் டேர்ம் பி. ஸோ இதுக்கு மேலே ஃபர்தராக எதுவும் பண்ண முடியாது. ஸோ வி ஜஸ்ட்டு ஸ்டாப் திஸ் அண்ட் வி சி த தேர்டும் ஃபோர்த்தும் இருக்குது, அது கூட நம்ம நெக்ஸ்ட் கிளாஸில் பார்த்துக்கலாம். ஸோ தட் ஆல்சோ வி சி நவ். இங்கே இது இது வந்து க்வெஸ்டின். இப்போ நம்ம குரூப்பிங் மெத்தடில் நம்ம அந்த வெளியில் காமனாக இருக்கிறத எடுக்கலாம். இங்கே 5A மைனஸ் 10B, இங்கே இந்த ப்ளஸ் 2ACயை இங்கே எழுதிட்டு மைனஸ் 4BCயை இங்கே எழுதிக்கிறோம். இல்லாட்டி இது டைரெக்டாகவும் கூட நம்ம எடுக்கலாம், பரவாயில்ல. இப்போ இந்த ரெண்டுலேயுமே 5 டேபிள் காமனாக இருக்கா, ஸோ டேக் 5 டேபிள் அவுட் சைட். இங்கே இந்த ஏரியே அப்படியே எழுதிடுறோம். 10 வந்து யூ கேன் ரைட் இட் அஸ் 5 into 2 இல்லையா. அப்போ இதை 10 வந்து நம்ம வந்து 5 into 2 அப்படின்னு சொல்லி எழுதிக்கிறோம். அப்போ இந்த 5 into 2ல இந்த 5 எடுத்துட்டோம். ஸோ யூ ஆர் ரைட்டிங் இன்சைடு 2 தென் ப்ளஸ், இதில் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி நம்ம டேர்ம்ஸை திருப்பி எழுதியிருக்கிறோம். இல்லை டைரெக்டாகவும் இப்படி எழுதலாம், அதை விட இப்படி டேர்ம்ஸை திருப்பிட்டால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எப்போவுமே ப்ளஸ் ஃபார்ம் வந்து பிகினிங்கில் இருந்ததுன்னா ஈஸி. ஸோ இதில் 2 டேபிள் காமன் எடுத்துட்டோம். தென் சி ஆல்சோ காமன், அதையும் வெளியில் எடுத்துட்டோம். மிச்சம் உள்ள என்ன இருக்குது, ஏ இருக்குது. ஸோ ஒரு ஏ எழுதிட்டு இந்த மைனஸ் சைன் அப்படியே இருக்குது. இங்கே ப்ளஸ் அப்படிங்கிறனால இங்கே சைன் சேஞ்ச் பண்ண வேண்டியதில் அப்படியே எழுதிக்கிறோம். தென் 4 டேபிளில் 2 டேபிள் வெளியில் எடுத்துட்டோம், மிச்சம் 2 இருக்குது, பி ஆல்சோ தேர். இப்போ நம்மளோட எய்ம் என்னென்னா இங்கே இருக்கிறதும் இங்கே இருக்கிறதும் சேமாக இருக்குதா அப்படிங்கிறத மட்டும் நீ செக் பண்ணுற. சேமாக இருக்குது, ஸோ அதை வெளியில் எடுத்துட்ட. ப்ராக்கெட் போடணும், இது ஆஃப்டர் டேக்கிங் திஸ் அவுட் சைட். உள்ள மீதி என்ன இருக்குது, ஒரு 5 இருக்குது. தென் ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ன்னு எழுதிட்டு இங்கே இந்த 2C எடுத்து அப்படியே எழுதிக்கணும். நான் ஃபோர்த்து கொஸ்டின், எக்ஸ் ப்ளஸ் ஒய் மைனஸ் 1 எடுத்தேன். இந்த எக்ஸ் ப்ளஸ் ஒய், இப்போ இந்த செகண்ட் டேர்மும் ஃபோர்த்து டேர்மும் பார்த்தீங்கன்னா யூ கேன் டேக் ஒய் காமன். இந்த குரூப்பிங் தம் அப்படிங்கிறப்ப எது கன்வீனியண்ட்டாக இருக்கோ பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை வெளியில் எடுக்கணும். சார் ரீ அரேஞ்ச் பண்ணிக்கணும். இப்போ இந்த மைனஸ் 1 இந்த ரெண்டும் பக்கம் பக்கமாக எழுதிக்கிறேன். இந்த ப்ளஸ் ஒய்யும் இந்த செகண்ட் டேர்ம் அண்ட் ஃபோர்த் டேர்ம் நியராக எழுதிக்கணும். தென் எக்ஸ் மைனஸ் 1 ஜஸ்ட் ஒரு ப்ராக்கெட் போட்டு எழுதிட்டு இதில் ஒய் காமனா, ஸோ யூ ஆர் டேக்கிங் ஒய் அவுட் சைட். ஸோ இன்சைட் 1 எப்படி வந்தது, ஒய் கேன் பி ரிட்டன் அஸ் 1 into y. ஸோ உள்ள 1 மைனஸ் எக்ஸ், இங்கே எக்ஸ் மைனஸ் 1 இருக்குது, ஹியர் 1 - x இருக்குது. இந்த மாதிரி ரிவர்ஸாக இப்படி திருப்பணும் அப்படின்னா நமக்கு ஈஸிலி வி கேன் டேக் அவுட் சைட். அதான் இங்கே எழுதி காமிச்சிருக்கிறாங்க, ஏ மைனஸ் பி ஈக்குவல் டு மைனஸ் ஆஃப் பி மைனஸ் ஏ. மேக்ஸில் இது ரொம்ப ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டாக நீங்கள் ஞாபகத்தில் வச்சுக்க வேண்டியது, வென் யூ ரிவர்ஸ் த டேர்ம்ஸ் மைனஸ் சைன் வந்து வரும். அப்போ இந்த 1 - x நம்ம ரிவர்ஸாக இப்படி மாற்றி எழுதணும்னா இங்கே என்ன வரும், இந்த ப்ளஸ் வந்து மைனஸ் ஆயிடும். அப்போ ஹியர் ஆல்சோ எக்ஸ் மைனஸ் 1, ஹியர் ஆல்சோ எக்ஸ் மைனஸ் 1. ஸோ யூ டேக் எக்ஸ் மைனஸ் 1 அவுட் சைட், ப்ராக்கெட்டில் 1 எப்படி வந்தது, டோட்டலாக இந்த டேர்ம் வெளியில் எடுத்துட்டால் 1 வந்து வரும், பிகாஸ் 1 into x - 1. ஸோ இந்த எக்ஸ் மைனஸ் 1 வெளியில் எடுத்ததுனால இங்கே மிச்சம் வந்து அந்த 1 இருக்குல்ல, அந்த 1 எடுத்து உள்ளே எழுதிக்கிறோம். இங்கே மைனஸ் மீதி இருக்கிறது ஒய். இதுக்கப்புறம் நம்ம ஃபர்தராக எதுவும் பண்ண முடியாது. ஸோ இதுதான் ஃபேக்டரைசேஷனில் வரக்கூடிய ஃபைனல் ஆன்சர்.